பேர் அருள். நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். எனக்கு ஒரு 5 இயர்ஸாக சளி தும்மல் இருந்துச்சு. நிறைய ஹாஸ்பிட்டலில் காமிச்சேன், சரியாகலை. ஆடை பார்த்துட்டு அவங்களுக்கு கால் பண்ணி ஈஸ்னோவேட் கேப்சூல் வாங்கி 1 மந்த் யூஸ் பண்ணேன். ஒரு நல்ல ரிசல்ட் கிடைச்சிது. இப்போ எனக்கு ஓரளவு சரியாயிடுச்சு. தேங்க்யூ வி பிரேம். பொதுவாக ஆஸ்மானாலே நெஞ்சில் தான் இருக்கும். அதாவது மூச்சு விட முடியாது. நெஞ்சை இறுக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும். டிஸ்னியான்னு சொல்கிறது. அந்த மாதிரி டைட்னஸ் ஆஃப் த செஸ்ட் வந்துன்னா என்ன காரணம்னா மூச்சே விட முடியாது. அந்த துவாரங்கள் எல்லாமே அந்த சளியினால் அடைக்கப்பட்டதுனால மூச்சு திணறும். ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சு விடும்பொழுது கொர்ருன்னு சத்தம் வரும். அதுக்கு பேர் தான் வீசிங். இதுக்கு அருமையான மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட ஈஸ்னோவேட்னே பேர் வச்சுருக்காங்க. இது அருமையான மருந்து. உண்மையான காரண பேர் தான் வச்சுருக்காங்க. இந்த ஈஸ்னோவேட் கேப்சூலை என்னுடைய ஆலோசனைப்படி ரொம்ப சிவியராக இருந்தால் 3 வேளை போடணும். ரொம்ப சிவியர் இல்லைன்னா காலையில் ராத்திரி போட்டால் போதும். இதை பயன்படுத்தினா இந்த சீரழிக்கக்கூடிய சளியிலிருந்து நம்ம முற்றிலும் விடுபட முடியும் என்பது திண்ணம்.